நிறைய பசங்க நைட்டு படிக்கிறது ஈஸியாக இருக்குது, மார்னிங் படிக்கிறது ஈஸியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்மளுடைய வேதன்ஸ்ட்டை அவங்க எப்படி படித்தாங்க ஸ்கூல் டைமில் அப்படின்றத கேட்கலாம். ப்ரோ, நீங்கள் ஸ்கூல் படிக்கும் போது காலையில் படிச்சிங்களா இல்லை நைட்டு படிச்சிங்களா? இன்னும் நைட்டு தான் வரும். ஏன்? பிகாஸ் நைட்டு தான் தூங்கியிருப்பாங்க. ஸோ எனக்கு மைண்ட் காமாக இருக்கும். ஸோ எனக்கு நைட்டு தான் பெஸ்ட்டு. ப்ரோ நீங்கள் சொல்லுங்கள் ப்ரோ, நீங்கள் வந்து மார்னிங் படிக்கிறது ஈஸியாக இல்லை நைட்டு படிக்கிறது ஈஸியாக? காலங்காலத்தில் மார்னிங்கில் படித்தா தான் எனக்கு ஈஸியாக இருக்குது. ஏன்னா மார்னிங்கில் மைண்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், பீஸ்ஃபுல்லாக இருக்கும். காலையில் எந்திரிச்ச உடனே ட்ரைனிங்கு எக்ஸசைஸ் எல்லாம் முடிச்சுட்டு படித்தா தான் மண்டைக்குள்ளே வரும். ஓகே, இப்போ அடுத்து இன்னொரு வேதன்ட்டு நம்ம கேட்கலாம். ப்ரோ, நீங்கள் ஸ்கூல் படிக்கும் போது மார்னிங் படிச்சிங்களா இல்லை ஈவினிங் படிச்சிங்களா? இந்த சாரே நான் படித்ததே இல்லையா சார். நிறைய பேர் நைட்டு படிக்கிறது ஈஸியாக இருக்குன்றாங்க, சில பேர் காலைல படிக்கிறது ஈஸியாக இருக்குன்றாங்க. நீங்கள் எந்த டைமில் படிப்பீங்க அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது போன்ற யூஸ்ஃபுல்லான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு போடுங்க சப்ஸ்கிரைபர். படிடா.